ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுகந்தம் ஜெயா சேனல். இன்றைக்கி நம்மளுடைய ரெசிபியில் பார்த்தீங்கன்னா நம்ம தூதுவளை ரசம் எப்படி வைக்கிறதுனா பார்க்க போகிறோம். தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி, இருமல், காய்ச்சல் அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரசம் வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இது வந்து இன்றைக்கி நேது கிடையாதுங்க, நம்ம பெரியவங்க தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே இதை செஞ்சு சாப்பிட்றாங்க. நம்ம வந்து இந்த ரசம் எப்படி வைக்கிறோன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கொரோனா வைரஸ் இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சளி இருமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். அது எப்படி செய்யறதுன்றதை நம்ம பார்க்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதாவது இது வந்து இந்த தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூடு. இது வந்து ஜாஸ்தியாகவும் சேர்த்துக்க கூடாது. இது வந்து ஒரு கைப்பிடி அளவு தான் நான் எடுத்துக்கிறேன். இதை வந்து மிக்சியில் போட்டு நல்ல பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கடுத்தது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த புளியையும் தக்காளியையும் ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு உப்பை ஆட் பண்ணி ஊறட்டும். தக்காளியை கட் பண்ணி அதிலே நல்லா மசிச்சு விட்டுடலாம். இது எல்லாத்தையும் நான் வந்து என்ன பண்ண போகிறேன், தனித்தனியாக மிளகு, சீரகம், கொத்தமல்லி இது மூணுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அம்மியில் வச்சு நல்லா மைய அரைக்க போகிறேன். இந்த பூண்டு தட்டிக்க போகிறேன். தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். கடுகு, சீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சிட்டிக்கை இங்குவா, இது பெருங்காயத்தூள், இதை வந்து தெலுங்கில் இங்குவான்னுவாங்க. பெருங்காயத்தூள் போட போகிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் தண்ணியில் ஆட் பண்ணிக்கணும். இந்த புளி தக்காளியில் வந்து ஊற வைக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மியில் வந்து இந்த காஞ்ச மிளகாவையும் சேர்த்து அரைக்கல. நான் இதை மட்டும்தான், என்கிட்ட அம்மி கிடையாது, குழவி மாதிரி இருக்கும். அதில் வந்து நான் நசுக்கி பவுடர் ஆக்கி எடுத்துகிட்டு வர போகிறேன். அதனால ஒரு அரை ஸ்பூன் வந்து இந்த தக்காளி புளி ஊற வைக்கிறதுலே வந்து நான் ஒரு 1/4 ஸ்பூன், அரை ஸ்பூன் கிடையாது, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பொரியிடு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அம்மி இருந்துச்சுன்னா இதை நீங்கள் மூணுத்தையும் வந்து அரைக்கும் பொழுது அம்மியில் வந்து காஞ்ச மிளகாய் வச்சு அரைச்சிக்கோங்க, காரத்துக்கு தேவையான அளவுக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து புளியை ஊற வச்சுட்டேன். தக்காளியை அரிஞ்சு போட்டுட்டு மஞ்சத்தூள், உப்பு, காரம் கொஞ்சோண்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பொரியிடு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரசத்துக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது நல்லா ஊறட்டும். நான் இப்போ போயிட்டு இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாகவும் சேர்த்துக்கூடாது, ரொம்ப சூடு. அப்புறம் இது சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த சளி இருமல்லாம் இருந்துச்சுன்னா மட்டும் இதை நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிடுங்க, ரசமாக சாப்பிடுங்க. இல்லாட்டி இது வந்து சாப்பிட்டா நல்லது தான். தோசை மாதிரி கூட செஞ்சு சாப்பிடலாம். என்னுடைய அடுத்த ரெசிபியில் வந்து நான் தூதுவளை தோசை எப்படி செய்யறதுன்றதை பற்றி நான் போட்டிருக்கேன். இன்னும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகுத்தூள், கொத்தமல்லி தனியாக பவுடர் ஆக்கிட்டேன். பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு பொருள், தக்காளி எல்லாத்தையும் மசிச்சு வச்சுருக்கேன். முடக்கத்தான் தூதுவளை கீரையை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து வானலில் எண்ணெய் ஊற்றி வச்சு தாளிக்கிற ஐட்டம்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். கடுகு, காஞ்ச மிளகாலாம் பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வச்சுக்கிற மிளகு, பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் இதில் போட்டுடலாம். லைட்டாக வதக்கி விட்டுட்டேன். இப்போ இந்த தூதுவளையை அரைச்சி வச்சுக்கிறோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணணும். பார்த்திங்கன்னா தூதுவளை கீரை நல்லா வதங்கிச்சு. இப்போ இந்த புளி தண்ணியை வந்து அப்படியே ஊற்றலாம். இது நல்லா கொதி வந்ததும் இறக்கிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரசம் ரெடி ஆயிடுச்சு.